காவல்துறை என்பது நம்ம கண்ணுக்கு தெரிந்த நம்முடைய பாதுகாப்பு, இல்ல நம்முடைய தேசத்துல நம்முடைய வாழ்வாதாரத்துல பாதுகாக்க காவலர்கள். கண்ணுக்கு தெரியாத ஒரு பாதுகாப்பு இருக்கு, என்ன தெரியுமா? தேவதூதர்கள். ஆண்டவர் கட்டளை இடுவாராம், தன்னுடைய வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி. நம்ம எங்க போனாலும், நீங்க கார்ல போனாலும், ட்ரெயின்ல போனாலும், விமானத்துல போனாலும், பஸ்ல போனாலும் உங்களை காத்து கொள்ளும்படி. ஆபத்து எல்லா இடத்துல இருக்குல்ல, என்ன விதத்துல ஆபத்து வரும் தெரியாதுல்ல. விபத்துகள், ஆபத்துகள், மனிதரால் வரக்கூடியவர்கள், இப்படி எத்தனையோ காரியம் இருக்குதுல்ல. அப்ப நம்ம பாதுகாக்கப்படணும். தீமை நிறைந்த உலகம், அதற்கு கண்ணுக்கு தெரியாத ஆபத்துகளும் நம்ம சூழ்ந்து வரும். பிசாசனிடத்திலிருந்து வரக்கூடிய ஆபத்துகள். அப்போ இதுக்கு நம்ம விலக்கி பாதுகாக்க தம்முடைய தூதர்களுக்கு ஆண்டவர் கட்டளையிடுவாராம். அப்போ கர்த்தருடைய தூதர்கள் வந்து பாளையம் இறங்கி நம்மளை பாதுகாப்பாங்களே, சுற்றிலும் நமக்கு பாதுகாப்பா இருப்பாங்களாம். பாருங்க, ஆண்டவர் தம்முடைய தூதர்களை உங்களுக்காக எனக்காக கட்டளையிடுகிறார். அப்ப நீங்க போகிற இடம்லாம் தேவதூதர்கள் கூட வர்றாங்க. நீங்க கண்ணால் அவங்கள பார்க்க முடியாது என்றால் அவங்க ஆவிக்குரிய உலகத்துல உள்ளவங்க. ஆவிக்குரிய கண்களால் பார்க்க முடியும். நீ உண்மையா பார்க்க விரும்பினா சின்சியரா ஜெபம் பண்ணி தேவனுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்தால் பார்க்க முடியும். நான் சில சமயத்துல தேவதூதர்களை தரிசிக்கிற கிருபைகளை கர்த்தர் தந்திருக்கிறார். என்னை பாதுகாக்கும்படி கூட இருந்து நடத்தினதை நான் பார்த்திருக்கிறேன். உங்களுக்காகவும் தேவதூதர்கள் உண்டு. ஆண்டவர் உங்களை பாதுகாக்க தம் தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். நீங்க விசுவாசத்தோடு துதித்து ஜெபிக்கும் போது அந்த தூதருடைய பிரசன்னம் உங்களோடு இருந்து நடத்துவதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இப்ப சொல்லுங்க, ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, எனக்காக நியமித்திருக்கிற தேவ தூதர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பாதுகாக்க நான் போகிற இடமெல்லாம் துணை நின்று காத்து நடத்த உடைய தூதர்களுக்கு நீர் கட்டளை கொடுத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய தூதர்கள் எப்போதும் என்னோடு கூட என் குடும்பத்தோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.